சாயங்காலம் வீரக்கா கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். இப்போ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா இந்த குட்டி குட்டி நைட்ஸோட குஸ்தி பேப்பர்லாம் பார்க்க போகிறோம். வாங்க பிரித்து பார்க்கலாம். வெளியே போய் கலர் கொடுத்துருப்பாங்க. இதுல நிறைய கலர் இருக்கு. நம்ம ஒன்று ஒன்று பிரித்து பார்க்கலாம். வாங்க. எங்கள் ஊர் சின்ன வீர லோக்கல் மார்க்கெட்டே வாங்க பார்க்கலாம். இல்லை கற்றுக்கும் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். பிஸ்கி பேப்பர் பிடிச்சாச்சு. வாங்க இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பிடிச்சி பார்த்துடலாம். ஆனால் அவன் இப்போ இதை பிடிச்சி பார்க்கும்போது அதுலேருந்து ரெண்டை ஒட்டி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ பேப்பரை வச்சு கவர் பண்ணியிருப்பாங்க. இதான் 3 நாள் கழிச்சிருக்கு. இந்தாட்டி பழைய கலர் ப்ளூ கலர் பிடிச்சி பார்ப்போமா? மறுபடியும் மாடணும். 2 முறை நமக்கு வச்சிருக்கு. இந்த கலர் நம்ம பிடிச்சி பார்ப்போம். நிறைய இருக்கும். இன்னைக்கு வாங்கி பாருங்க. எதுலையே கம்மல் நல்லா இருக்குல்ல கம்மல். இந்த கம்மல் கொடுத்துருக்காங்க. 2 முறைனா ஒரு கம்மல். மறுபடியும் கம்மல். இல்லை எல்லாம் வச்சு நல்லா இருக்கு, பார்த்துக்கோங்க. கீரை வந்துட்டு இதுலேயே கம்மெல்லாம் இருக்கும். நம்ம பார்பி கம்மல், ஹீரோ கம்மல். இதான் 3 நாள் கழிச்சிருக்கு. இந்தாட்டி பழைய கலர் ப்ளூ கலர் பிடிச்சி பார்ப்போமா? மறுபடியும் மாடணும். 2 முறை நமக்கு வச்சிருக்கு. இந்த கலர் நம்ம பிடிச்சிருக்கோம். நிறைய இருக்கும். இன்னைக்கு வாங்கி பாருங்க. எதுலையே கம்மல் நல்லா இருக்குல்ல கம்மல். இந்த கம்மல் கொடுத்துருக்காங்க. 2 முறைனா ஒரு கம்மல். மறுபடியும் கம்மல். இல்லை எல்லாம் வச்சு நல்லா இருக்கு, பார்த்துக்கோங்க. கீரை வந்துட்டு இதுலேயே கம்மெல்லாம் இருக்கும். நான் மினிஜி ஜாமான் சென்னையில் ஒரு நாளைக்கு போனேன். போய் மினிஜி ஜாமான் வாங்கினேன். அந்த ஃபோட்டோவையும் நான் உங்களுக்கு பார்த்துள்ளேன். நீங்களும் பாருங்கள். அது ஜம்ஜம் சோல்லாம் பார்த்த மேலே போடல. அது நாங்கள் ஆற்றுல போடணும். ஆற்ற போகும்போது எனக்கு வழியும் சரியாக தெரியல. ஃபோனில் பார்த்து எப்படியும் போயிட்டோம். நைட் ஆகிட்டு போகிறதுக்கு போய் அடுத்த நாளைக்கு தேனிலேருந்து கிளம்பிட்டோம். மொளாட்டி போகும்போது கூகுள் மேப்பில் போட்டால் வரும். ஜம்ஜம் ஸ்டீல்ஸு மயிலாப்பூர்னு போட்டால் வந்துடும். எங்கள் அம்மா சொன்னாங்க. மொளாட்டி நாங்கள் போகும்போது தேனியில் வந்தோம். அடுத்தாட்டி போகும்போது சென்னையில் போகும்போது பஸ்ஸில் போவோம். இங்கே திருநெல்வேலிக்கு வரும்போது தேனில் போவோம். இந்தாட்டி வரும்போது நாங்கள் ஃப்ளைட்டில் போயிட்டோம். அது வள்ளின்னு இருக்கா. அதுக்கு ஸ்பீடாக ஃப்ளைட்டு ஊரில் வந்துச்சு. கண்ணை பத்து பார்த்துச்சா. கண்ணை பத்து ராக்கெட்டை கொண்டு ஓடி வந்தாச்சு. ஏன் வீடியோ பாய் ஃப்ரெண்ட்ஸ். கம்மெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா கலர் வச்சு பார்ப்போமா?
எல்லோ கலர் தேய்த்த போட்டுருக்காங்க, பிடிக்கவே இல்லை. இது என்னது? பேண்டு. பேண்ட் அழகா இருக்கு, கையில போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டா இது ரெட் கலர். இது ரெட் கலர். கம்மல் மறுபடியும் இதே கலருக்கு கம்மல் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஒரே கலருக்கு. ஒன்று ஆர்த்திக்கு ஒன்று உனக்கு, சரியா? லெக்கெல்லாம் வச்சு பார்க்க மறுபடியும் கம்மெல்லாம் வரும். ஆமா, இது நல்லா பிங்க் கலர். இப்போ வீடு பிடிச்சிருக்கோமா? பச்சைக்கால பிச்சையை பார்க்கறது என்ன? பச்சைக்கால இது ரெண்டு ஆர்த்திக்கு எனக்கும். ஆர்த்தி என்ன பஸ்ஸு செஞ்சே அவங்க வீட்டுக்கு நான் முன்னாடி போனேன். மறுபடியும் கம்பெனி எல்லோ கலர். orange சில வேற வேற கலர். கிரீன் கலர் பிடிச்சி பார்க்குறேன். அதில் என்ன இருக்கு? கம்மலா? ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு. இது இங்கே பசங்க ஆர்த்திக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். இது அந்த ஏதாவது ஆர்த்திக்கும் உனக்கும், சரியா? பிங்க் கலர். அது வந்து பசங்க அழகருக்கு கொடு. இதுவும் ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு தான். இது யாருக்கு? கம்மெல்லாம் நினைக்கேன். மோனையுமே வர மாட்டேன் கையில். மோனை ரெண்டு மோலாம் வந்துச்சு. ரெண்டு மோலம் ஆற்றுக்கும் எனக்கும். என்னடா இது? மறுபடியும் கம்மெடி சொன்ன மாதிரி. சூப்பர். இதுவும் ஆர்த்திக்கும் உனக்கும். ஆமாம், இதில் இன்னொன்று இருக்கு. இல்லை ஓடணும். பேந்து கம்மல் ஓடணும். ஃப்ரெண்ட்ஷிப் பேந்து தான். ஆச்சம்மா சொன்னால. இது வந்து வருஷாக்கும் அவளுக்கும் கொடு. வருஷா கலர் கொடுக்கட்டா? அங்கே நேரம் கேட்கும்போது யார் கொடுத்தாரு? ஃப்ரெண்டு கொடுத்தான்னு சொல்லுவா. மஞ்சு கொடுத்தா அப்படி சொல்லணுமா? நீ புரிய மாதிரி சொல்லு. இது கம்மரு. வாவ். இது யாருக்கு? இது உனக்கு ஆர்த்திக்கும் ஸ்கூல் போகும்போது போட வச்சுக்கோங்க. இது ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு கண்டுபிடிச்சிட்டேன் கலரை வச்சு. ஆமாம். இது யாருக்கு? யாருக்காவது கொடு. இது வந்து வருஷாக்கு. இந்த பசங்க கொடுக்கலாம். இது எனக்கும் ஆர்த்திக்கும். இது நீ இங்கே பெரிய வர வச்சு இப்பெல்லாம் கண்டு போகிறோம். இது ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு நல்லா இருக்கு. கலர் இந்த கலர் பேண்டு. கம்மரு.
நான் சொன்ன மாதிரி கம்மல் இருக்கும். ஆமா பேண்ட் தானே. கம்மல் லெக்கலர் சூப்பர். இந்த என்ன இவ்வளோ இருக்கு பேப்பர். கம்மல் பிளாக் அழகா இருக்கு. இந்த சூப்பர் வச்சுருக்காங்க. புதுசாக வந்துருக்கு தெரியுமா? இது கம்மல் பிங்க் கலர். பிங்க் கலர். நெக்ஸ்ட் இதுக்குள்ள என்ன இருக்கு கண்டுபிடிங்க. கம்மல் கண்ணு பண்ணு மாதிரி மூணுமே அவனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் மூணே தான் என்கிட்ட இருக்கு. பலூனு குட்டி குட்டி ஹாப்பி பர்த்டே பலூனா? ஆமா பலூனுக்கு வச்சிருக்காங்க. வேண்டாம் என் பிறந்த நாளைக்கு வருவோம். இல்லை பத்திரமா வச்சிருக்கேன் பலூனு. எனக்கு பலூனே ஊரா நான் என் பிறந்த நாளைக்கு எடுத்துட்டோம். ஜம்மு ஊரை பிறந்த நாளைக்கு எடுத்துட்டோம். காற்றுல போய் பறக்குது. இது என்ன ஸ்டிக்கர்? ஸ்டிக்கரு ஆங்கிரி பேர்ட் ஸ்டிக்கர். சூப்பர். ஐயோ ஃப்ரெண்டுக்காக கொடுக்கலாம். இன்னும் ஒன்றே ஒன்றா என்கிட்ட இருக்கு. கம்மலா? ஆமாம் ஆரஞ்சு கலர். இன்னும் ஒன்றே ஒன்றா இருக்கு. பிளாக் கலர் பிடிக்குமா பிடிக்குமா எங்களுக்கு தெரியல. வாங்க பார்க்கலாம். கம்மல் ப்ளூ. ப்ளூ லாஸ்ட் டைம் போய் நம்ம இவ்வளோ கிஃப்ட்ஸு கிடச்சிருக்கு. கம்மல் நல்லா இருக்கு. மோதிரமே ரெண்டே தான் கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்றா போல இது எனக்கும் அதுக்கும் தனித்தனியாக வச்சுருக்கு. இந்த வீடியோ முடிச்சுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் கிளிக் பண்ணுங்கள். இப்போ புதுசாக பண்ணிங்கன்னா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை. பாய்.